गुड मॉर्निंग स्टूडेंट्स, टुडेज क्लास इज क्रैमर्स रूल आर डिटर्मिनेंट मेथड फॉर नॉन होमोजीनियस लीनियर इक्वेशन। कंसिडर ए सिस्टम ऑफ इक्वेशंस विथ टू वेरिएबल्स ए वन वन एक्स वन प्लस ए वन टू एक्स टू ईक्वल टू बी वन, ए टू वन एक्स वन प्लस ए टू टू एक्स टू ईक्वल टू बी टू। सो हियर फॉर नॉन होमोजीनियस लीनियर इक्वेशन मीन्स ए वन वन एक्स वन प्लस ए वन टू एक्स टू विच इज नॉट ईक्वल टू जीरो ना नॉन होमोजीनियस लीनियर इक्वेशन, ईक्वल टू जीरो मीन्स होमोजीनियस लीनियर इक्वेशन। सो टू वेरिएबल्स मीन्स दिस एक्स वन एंड एक्स टू आर द वेरिएबल्स। फर्स्ट फाइंड द वैल्यू ऑफ द डेल। डेल ईक्वल टू डिटर्मिनेंट ऑफ एक्स वन कोएफिशिएंट ए वन वन, एक्स टू कोएफिशिएंट ए वन टू अंड देन एक्स वन कोएफिशिएंट ए टू वन, एक्स टू कोएफिशिएंट ए टू टू। सो हाउ टू फाइंड द वैल्यू ऑफ द डेल मीन्स मल्टीप्लाइंग द मेन डायगोनल एलिमेंट्स माइनस सब डायगोनल ए वन वन ए टू टू माइनस ए वन टू ए टू वन विच इज़ नॉट ईक्वल टू जीरो मीन्स क्रैमर्स रूल अप्लीकेबल, अदरवाइज क्रैमर्स रूल नॉट अप्लीकेबल। So del value not equal to zero means Cramer's rule நம்மளால் apply பண்ண முடியும். del equal to zero னு வந்துருச்சுன்னா நம்மளால் Cramer's rule apply பண்ண முடியாது. del not equal to zero தான், therefore the system is consistent and has unique solution ஆ இருக்கும். So Cramer's rule apply பண்ணுற sums எல்லாமே உங்களுக்கு unique solution தான் கிடைக்கும், because del not equal to zero வா இருக்கிறதுனால. So next del x equal to, how to find the del x value. del x means first you have to interchange the first column by b1 and b2, then find the determinant value. Next del y means interchanging the second column by b1 and b2, then find the del value. So by Cramer's rule x equal to del x by del y equal to del y by delta. Next consider a system of equations with three variables a11 x1 plus a12 x2 plus a13 x3 ஈக்குவல் டு பி ஒன், ஏ டூ ஒன் எக்ஸ் ஒன் ப்ளஸ் ஏ டூ டூ எக்ஸ் டூ ப்ளஸ் ஏ டூ த்ரீ எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு பி டூ, அண்ட் தென் ஏ த்ரீ ஒன் எக்ஸ் ஒன் ப்ளஸ் ஏ த்ரீ டூ எக்ஸ் டூ ப்ளஸ் ஏ த்ரீ த்ரீ எக்ஸ் த்ரீ ஈக்குவல் டு பி த்ரீ. நெக்ஸ்ட் டெல் ஈக்குவல் டு, ஸோ எக்ஸ் ஒன் கோஎஃபிஷியன்ட் ஏ ஒன் ஒன் ஏ ஒன் டூ ஏ ஒன் த்ரீ அண்ட் தென் ஏ டூ ஒன் டூ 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 த்ரீ ஏ த்ரீ ஒன் த்ரீ டூ 3 3. Then how to find the del value? Here 3 cross 3 matrix. 3 cross 3 matrix means first put plus minus and plus. First E which is equal to A11 into leaving the corresponding row and column. Remaining A22, A23, A32, A33. And then minus A12 into leaving the corresponding row and column A21, 23, 31, 33. And then plus A13 into leaving the corresponding row and column means A21, 22, A31, 32, which is not equal to 0. And then del x means interchanging the first column by b1, b2, b3. And then del y interchanging the second column by b1, b2, b3. Del z means interchanging the third column by b1, b2, b3. So applying the Cramer's rule, x equal to del x by del, y equal to del y by del, z equal to del z by delta. So this is the formula for Cramer's rule. Next we see the exercise problems. Exercise 1.2. First sum 2x plus 3y equal to 7, 3x plus 5y equal to 9. Here del equal to determinant of x oda coefficient 2, y oda coefficient 3 and then x coefficient 3, y coefficient 5. So how to find the del value means multiplying 5 into 2, 5 into 2, 10, minus 3 into 3, 9. So 10 minus 9 which is equal to 1, not equal to 0. So therefore the system is consistent and unique solution. Next del x value. Del x value ke inga paarenga RHS value and 7, 9. This is the B1 value, 7 and 9. Interchanging the first column by 7, 9 and then 3, 5 same. So
multiplying 7 into 5, 35 minus 7 into 5, 35 minus 9 into 3, 27. So which is equal to 8. And then next, del y. Next, del y. Del y equal to interchanging the second column by 7, 9. Now, 9 into 2, 18 minus 7 into 3, 21, which is equal to minus 3. So, by Cramer's rule, x equal to, we know the formula, del x by delta. So, 8 divided by 1, 8. Y equal to del y by delta minus 3 divided by 1 minus 3. So, therefore, x order value 8 and y equal to minus 3. And then next, second sum. See, 5x plus 3y equal to 17. 3x plus 7y equal to 31. Del equal to 5, 3 and then 3, 7. So, del value which is equal to 7 into 5, 35 minus 3 into 3, 9, which is equal to 26, not equal to 0. So, this system is consistent and unique solution. Next, del x value. Del x interchanging the first column by this 17 and 31. So, multiplying, cross multiplying this 17 into 7, 17 into 7, 119 minus 31 into 3, 93, which is equal to answer 26. And then next, del y equal to interchanging the second column by 17 and 31. So, multiplying 5 into 31, 155 minus 17 into 3, 51, which is 104. So, by Cramer's rule, x equal to del x by del equal to 26 by 26, answer 1. Del y by del, 104 divided by 26, answer 4. And then, next, third sum. So, first rendu sum pathinga appadina two variables ulla sum. X and y are the two variables. You have to find the value for x and y. Here, third sum ulukku pathinga appadina moonu variable ulla sum. Three variables, that is 2x plus y minus z equal to 3. X plus y plus z equal to 1. X minus 2y minus 3z equal to 4. So, first solution, del equal to x order coefficient 2 and then y order coefficient 1, z order coefficient minus 1. And then next, x, y, z order coefficient 1, 1, 1. Next equation, x order coefficient 1, minus 2 and minus 3. Then same procedure, here you put plus, minus, plus. And then plus 2 into, leaving the corresponding row and column. So, remaining 1, 1, minus 2 and then minus 3. Multiplying this minus 3 into 1 into minus 3, minus 3 and then minus of minus 2 into 1 plus 2. And then next, in the middle, here minus. So, minus 1 into, leaving the corresponding row and column. 1 into minus 3, minus 3. 1 into 1, minus 1. And then, next, here, plus, plus, minus, plus. So, plus into minus, minus 1 into, leaving the corresponding row and column. Minus 2, minus of 1 into 1, minus 1. So, simplifying this, minus 3 plus 2 minus 1, minus 3 minus 1 minus 4, minus 2 minus 1 minus 3. And then next, so which is equal to minus 2 plus 4 plus 3 equal to 5. Therefore, the given system is consistent and a unique solution. Next, del x value. Del x value means interchanging the first column by RHS value, that is 3, 1 and 4. Here see problems 3, 1, 4. So interchange remaining values ellame the second column ennavo third column ennavo adu apdiye potukonga. First column mattu interchange pannikenga. So, first column interchanging 3, 1 and 4. Then find the value of the del x value.
ஸோ ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ் போட்டுக்கோங்க. ஸோ ப்ளஸ் த்ரீ இன்ட்டு லீவிங் த கரஸ்பாண்டிங் ரோ அண்டு காலம் ஒன் ஒன் மைனஸ் டூ மைனஸ் த்ரீ. ஸோ மல்டிப்ளைங் திஸ் ஒன் இன்ட்டு மைனஸ் த்ரீ மைனஸ் த்ரீ மைனஸ் ஆஃப் மைனஸ் டூ ப்ளஸ் டூ அண்டு தென் மைனஸ் ஒன் இன்ட்டு மைனஸ் ஒன் இன்ட்டு லீவிங் த கரஸ்பாண்டிங் ரோ அண்டு காலம் ஒன் இன்ட்டு மைனஸ் த்ரீ மைனஸ் த்ரீ ஒன் இன்ட்டு ஃபோர் மைனஸ் ஃபோர். ஸோ ஃபார்முலா இன் பிட்வீனில் மைனஸ் அண்டு தென் நெக்ஸ்ட்டு மைனஸ் ஒன் இன்ட்டு லீவிங் திஸ் கரஸ்பாண்டிங் ரோ அண்டு காலம் மைனஸ் டூ மைனஸ் ஃபோர் அண்டு தென் சிம்பிளிஃபைங் திஸ் ஆன்சர் டென். நெக்ஸ்ட்டு டெல் ஒய், டெல் ஒய்ங்கிறது இன்டர்சேஞ்சிங் த செகண்ட் காலம் பை ஆர்ஹெச்எஸ் வேல்யூ ரிமைனிங் சேம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டெல் எக்ஸில் இருந்து டெல் ஒய் அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணக்கூடாது. நீங்கள் டெல் வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, த டெல் ஈக்குவல் டு நம்ம ஃபஸ்ட் எழுதியிருக்கோமா, அந்த டெல்லில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு காலத்தை இன்டர்சேஞ்ச் பண்ணுனீங்க அப்படின்னா அது டெல் எக்ஸ், செகண்டு காலத்தை இன்டர்சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா அது டெல் ஒய், தேர்டு காலத்தை இன்டர்சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா அது டெல்லி ஜெட். ஸோ நான் இப்போ டெல்லில் இருந்து டெல் ஒய் கண்டுபிடிக்கிறதுக்கு செகண்டு காலத்தை ஆர்ஹெச்எஸ் வேல்யூ 314 போட்டுக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டெல் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ் போட்டுக்கோங்க. ஸோ போட்டுக்கிட்டு ஆஸ் யூஷுவல் ப்ளஸ் டூ இன்ட்டு லீவிங் த கரஸ்பாண்டிங் ரோ அண்டு காலம் ஒன் இன்ட்டு மைனஸ் த்ரீ மைனஸ் த்ரீ மைனஸ் ஆஃப் ஃபோர் இன்ட்டு ஒன் மைனஸ் ஃபோர் அண்டு தென் மைனஸ் த்ரீ இன்ட்டு லீவிங் த கரஸ்பாண்டிங் ரோ அண்டு காலம் ஒன் இன்ட்டு மைனஸ் த்ரீ மைனஸ் த்ரீ மைனஸ் ஆஃப் ஒன் இன்ட்டு ஒன் மைனஸ் ஒன் அண்டு தென் நெக்ஸ்ட்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் கரஸ்பாண்டிங் ரோ அண்டு காலம் லீவிங் 4 இன்டு ஒன் ஃபோர் மைனஸ் ஒன். ஸோ சிம்பிளிஃபையிங் திஸ் ஆன்சர் யூ ஹாவ் மைனஸ் ஃபைவ் அண்டு தென் டெல்லி ஜெட் மீன்ஸ் டெல்லி ஜெட் இன்டர்சேஞ்சிங் த தேர்டு காலம் பை 314. நெக்ஸ்ட்டு ஃபைண்ட் த டிட்டர்மினன்ட் வேல்யூ, டிட்டர்மினன்ட் வேல்யூ ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. ஸோ லீவ் ப்ளஸ் டூ இன்ட்டு லீவிங் த கரஸ்பாண்டிங் ரோ அண்டு காலம் 4 இன்ட்டு ஒன் ஃபோர் ப்ளஸ் டூ. ஸோ ஃபோர் இன்ட்டு ஒன் ஃபோரு மைனஸ் ஆஃப் மைனஸ் டூ புட் ப்ளஸ் டூ அண்டு தென் நெக்ஸ்ட்டு மைனஸ் ஒன் இன்ட்டு மைனஸ் ஒன் இன்ட்டு லீவிங் த கரஸ்பாண்டிங் ரோ அண்டு காலம் ஃபோர் இன்ட்டு ஒன் ஃபோர் மைனஸ் ஒன் இன்ட்டு ஒன் ஒன் அண்டு தென் ப்ளஸ் த்ரீ இன்ட்டு லீவிங் த கரஸ்பாண்டிங் ரோ அண்டு காலம் மைனஸ் டூ மைனஸ் ஒன் தட் இஸ் ஒன் இன்ட்டு மைனஸ் டூ மைனஸ் டூ மைனஸ் ஆஃப் ஒன் இன்ட்டு ஒன் மைனஸ் ஒன். ஸோ சிம்பிளிஃபைங் திஸ் ஆன்சர் ஜீரோ. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டெல்லோட வேல்யூ மட்டும்தான் ஜீரோ கிடைக்கக்கூடாது, டெல் எக்ஸோ டெல் ஒய்யோ டெல் இஜெட்டோ உங்களுக்கு என்ன கிடைக்கலாம் ஆன்சர் சம்திங் சம்டைம்ஸ் ஜீரோ கிடைக்கலாம், அதை பற்றி உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஸோ பை கிராமர்ஸ் ரூல் எக்ஸ் ஈக்குவல் டு டெல் எக்ஸ் பை டெல்டா ஸோ 10/5 ஆன்சர் டூ, ஒய் ஈக்குவல் டு டெல் ஒய் பை டெல்டானா ஆன்சர் மைனஸ் ஒன், இஜெட் ஈக்குவல் டு டெல் இஜெட் பை டெல்டானா ஆன்சர் ஜீரோ பை ஃபைவ், ஜீரோ பை எனி திங் ஆன்சர் ஜீரோ. ஸோ இதை ஏன் வந்து டெல்லு நாட் ஈக்குவல் டு ஜீரோ வரணும் அப்படின்னா இங்கே டினாமினேட்டரில் உங்களுக்கு ஜீரோ ஆயிடுச்சு அப்படின்னா அன்டிஃபைன்ட் ஆகிடும், அதனால தான் டெல்லு நாட் ஈக்குவல் டு ஜீரோவாக இருக்கணும். டெல் எக்ஸோ டெல் ஒய்யோ டெல் இஜெட்டோ ஈக்குவல் டு ஜீரோ சம்டைம்ஸ் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் தப்பு கிடையாது, பட் டெல் ஈக்குவல் டு ஜீரோ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் அகைன் அந்த ப்ளஸ் மைனஸ் பண்ணுறது டிட்டர்மெண்ட் வேல்யூ எடுத்ததை ஒன்ஸ் செக் பண்ணுங்கள், இல்லைனா உங்களுக்கு அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்பீங்க சரிங்களா. அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் சம்மு. ஸோ இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா தேர்ட் சம் முடிச்சாச்சு, நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து சம். ஃபோர்த்து சம்மு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான், ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துட்டாங்க, டெல் கண்டுபிடிக்கிறீங்க, டெல் ஈக்குவல் டு ஸோ எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் ஒன் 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 அண்டு தென் நெக்ஸ்ட் செகண்ட் ஈக்குவேஷன் டூ த்ரீ மைனஸ் ஒன், தேர்ட் ஈக்குவேஷன் சிக்ஸ் மைனஸ் டூ மைனஸ் த்ரீ அண்டு தென் புட் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் அண்டு தென் ஃபைண்ட் த டிட்டர்மினன்ட் வேல்யூ. ஸோ தெர்ஃபோர் த சிஸ்டம் இஸ் கன்சிஸ்டன்ட் அண்டு யூனிக் சொல்யூஷன். நெக்ஸ்ட் டெல் எக்ஸ் வேல்யூ இன்டர்சேஞ்சிங் த ஃபஸ்ட் காலம் பை ஆர்ஹெச்எஸ் வேல்யூ சிக்ஸு ஃபைவு மைனஸ் செவன் சிக்ஸ் ஃபைவ் மைனஸ் செவன் ரிமைனிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெல்லோட செகண்டு காலத்தில் என்ன இருக்குதோ அதே தான் உங்களுக்கு இருக்கும், இந்த டெல்லோட தேர்டு காலத்தில் என்ன இருக்குதோ உங்களுக்கு அதே தான் இருக்கும். ஆஸ் யூஷுவல் நீங்கள் ப்ளஸ்ஸு மைனஸ் ப்ளஸ் போட்டு மல்டிப்ளை பண்ணும், ஒன் செகண்ட் சொல்கிறேன் பாருங்கள், ப்ளஸ்ஸு மைனஸு
plus. So plus 6 into leaving the corresponding row and column. 3 into 3 minus 9. Minus of minus 2 minus 1 plus 2 ayidum, so minus 2. And then next minus 1 into leaving the corresponding row and column. Minus 1 into 5 into 3 minus 5 into minus 3 minus 15. Minus of minus 7 into minus 1 minus 7. So minus 7 minus 1 multiply panninga plus 7 a mariru. Formula padi ungalku inda edathila minus. And then plus 1 into leaving the corresponding row and column. Multiplying this 5 into minus 2 minus 10 minus of minus 7 into 3 minus 21. And the minus minus ungalku plus 21 ah maarirchi. So simplifying this, so idala neenga enna pannunga appadina calculator laye kuda simplify pannikalam. Simplify panninga answer minus 33. And then del y ingiradhu paarenga, indha del ayum idaiyum compare pannunga. So idaiyum compare panninga first column firstly correct, third column da. But second column mattum na enna pannirukke appadina interchanging the RHS value 6 5 minus 7. So same procedure, you have to find the del y value. And then next del z value. Del z value ku third column mattum na enna pannirukke appadina interchange pannirukken. So 6 5 minus 7, as usual you have to put plus minus plus. So 1 into 7 into leaving this row, minus 7 into 3 21, and then 5 into 2 minus 10, already or minus plus 10 na maarirchi. And then next leaving this row, minus 1 into 7 into 2 minus 14 minus 30. And then plus 6 into leaving this row plus 6 into minus 4, 6 into 3 minus 18. So simplifying this, we get the answer minus 99. So by Cramer's rule, x equal to del x by del, y equal to del y by del, z equal to del z by delta. So answer x order value 1, 2 and then 3. So and then next, fifth sum, fifth sum, x plus 4y plus 3z equal to 2, 2x minus 6y plus 6z equal to minus 3, 5x minus 2y plus 3z equal to minus 5. Same procedure, del equal to find the del value and then del x value. Here del not equal to 0. Del x value, del y value and del z value. So x equal to y equal to z, find this. So here x order value minus 1, y order value 1 by 2 and z order value 1 by 3. So fractions are one problem. In the previous answer varla. Del matto not equal to 0 va irukano. So in the mari sums, first the subdivision la sums pathinga appna direct equations kuduttaanga, neenga enna pandreenga del kandupidikringa, del x del y del z. For two variables na del x del y mattum kandupidipinga. For three variables appadina del kandupidikanum, del x del y del z kandupidipinga. Formula la apply panninga ungalku x y z oda values kedachirum. Adukku adutathu pathinga appadina second sum. Second sum உங்களுக்கு என்ன கொடுத்திருக்காங்க அப்படினா questions கொடுத்திருக்காங்க. அந்த question நீங்க என்ன பண்ணனும் அப்படினா ஈக்குவேஷனா ஃபார்ம் பண்ணிக்கணும். ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் நீங்க சால்வ் பண்ற மாதிரி இருக்கும். சோ இது ஈஸி தான், உங்களுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் இல்ல. The commodity was produced by using 3 units of labor and 2 units of capital. The total cost is rupees 62 அப்படினு சொல்லி கொடுத்திருக்காங்க. If the commodity has been produced by using 4 units of labor and 1 unit of capital, the cost is rupees 56. What is the cost per unit of labor and capital அப்படினு சொல்லி கேக்குறாங்க. இப்ப x yங்கிறது cost per unit of labor and capital. So labor ஓட cost வந்து x ஆகவும்
கேபிட்டலோட காஸ்ட் ஒய் ஆகும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ டூ வேரியபிள்ஸ் தான் இங்கே வந்து ரெண்டு டேட்டாஸ் தான் கொடுத்துருக்காங்க, அதனால் நம்ம ரெண்டு வேரியபிள்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ த்ரீ யூனிட்ஸ் ஆஃப் லேபர், லேபருக்கு நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துருக்குறோம் காஸ்ட்டு, கேபிட்டலுக்கு ஒய்னு காஸ்ட் எடுத்துருக்கோம். ஸோ த்ரீ இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் டூ இன்ட்டு ஒய், அதனோட டோட்டல் காஸ்ட்டு 62. ஸோ த்ரீ இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் டூ இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு 62. அண்ட் தென் நெக்ஸ்ட் செகண்ட் லைன் பாருங்கள், ஃபோர் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன் யூனிட் அப்படின்னா ப்ளஸ் ஒன் இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு 56. அண்ட் தென் ஃபைண்ட் த டெல் வேல்யூ. ஸோ டெல் வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் 3 அண்ட் ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் 2, அண்ட் தென் நெக்ஸ்ட் எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் 4 அண்ட் தென் 1. ஸோ டிட்டர்மினன்ட் வேல்யூ 3 இன்ட்டு 1 3 மைனஸ் 4 இன்ட்டு 2 8, 3 மைனஸ் 8னா மைனஸ் 5 விச் இஸ் நாட் ஈக்குவல் டு 0. ஸோ தேர் ஃபார் த சிஸ்டம் இஸ் கன்சிஸ்டன்ட் அண்டு யூனிக் சொல்யூஷன். நெக்ஸ்ட் டெல் எக்ஸ் வேல்யூ மீன்ஸ் இன்டர்சேஞ்சிங் த ஃபஸ்ட் காலம் பை திஸ் வேல்யூ 62 அண்டு 56, ஃபைண்ட் த வேல்யூ. அண்ட் தென் டெல் ஒய் மீன்ஸ் இன்டர்சேஞ்சிங் த செகண்ட் காலம் பை 62 அண்டு 56. ஸோ வேல்யூ மைனஸ் 80. ஸோ கிராமர்ஸ் ரூல் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸுங்கிறது டெல் எக்ஸ் பை டெல்டா அப்படின்னா மைனஸ் 50 டிவைடட் பை மைனஸ் 5, ஆன்சர் 10 கிடைக்குது. செகண்டுக்கு ஒய் ஈக்குவல் டு -16 கிடைக்குது. ஸோ காஸ்ட் பர் யூனிட் ஆஃப் த லேபர் இஸ் ஸோ இப்போ லேபருக்கு ஒரு யூனிட்டுக்கு உண்டான காஸ்ட் வந்து ருபீஸ் 10 கிடைக்குது. கேபிட்டலுக்கு ருபீஸ் உங்களுக்கு 16 கிடைக்குது. அண்ட் தென் நெக்ஸ்ட் க்வெஷ்சன், ஸோ இந்த சம்மு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேங்க் சம்மு. இப்போ த டோட்டல் காஸ்ட் ஆஃப் ருபீஸ் 8600 வாஸ் இன்வெஸ்டட் இன் டூ அக்கௌண்ட்ஸ். இப்போ நம்ம ரெண்டு அக்கௌண்ட்டில் தான் போடுறோம், அப்படின்னா இங்கே வேரியபிள்ஸ் வந்து உங்களுக்கு டூ வேரியபிள்ஸ் தான் வரும். ஒன் அக்கௌண்ட் ஏர்னுடு 4 3/4%, அதாவது மிக்சடு ஃப்ராக்ஷனாக கொடுத்துருக்காங்க ஆனுவல் இன்ட்ரெஸ்ட். அண்ட் அதர் ஏர்னுடு 6 1/2% ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இஃப் த டோட்டல் இன்ட்ரெஸ்ட் ஃபார் ஒன் இயர் வாஸ் ருபீஸ் 431.25, ஹவு மச் வாஸ் இன்வெஸ்டட் இன் ஈச் அக்கௌண்ட். இப்போ நாம் கொண்டு போய் போடுற அக்கௌண்ட்டில் ஒவ்வொரு ரெண்டு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுறோம், நம்ம ரெண்டு அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டு போடுறோம், அந்த ரெண்டு அக்கௌண்ட்லேயும் எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம போட்டிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ லெட் த அமௌண்ட் இன்வெஸ்டட் இன் த டூ அக்கௌண்ட்ஸ் பி எக்ஸ் ஒய்னு நான் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த ரெண்டு அக்கௌண்ட்லேயும் போடக்கூடிய அமௌண்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட் பண்ணால் 8600 உங்களுக்கு கிடைக்கணும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டு அக்கௌண்ட்டில் நான் 8600 அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் ரெண்டு அக்கௌண்ட்டில் பிரித்து போடுறாங்க. ஸோ எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 8600. அண்ட் தென் திஸ் 4 3/4% நீங்கள் ப்ராப்பர் மிக்சடு ஃப்ராக்ஷனாக ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றுங்க. 4 × 4 16, 16 + 3 உங்களுக்கு என்ன வந்துடும் 19/4% இன்ட்டு ஒன் இயருக்கு தான் சொல்கிறாங்க இன்ட்டு ஒன் இன்ட்டு எக்ஸ். அண்ட் தென் ப்ளஸ் இதை மாற்றுங்க நெக்ஸ்ட்டு 6 × 2 12 + 1 13/2% இன்ட்டு ஒன் இயர் இன்ட்டு ஒய் விச் இஸ் ஈக்குவல் டு. ஸோ அவங்க இந்த பர்சன்டேஜில் ஒன் இயருக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குது அப்படின்னா 431.25 கிடைக்குது. ஸோ போட்டாச்சு. அண்ட் தென் நெக்ஸ்ட்டு 19 × x, ஸோ 19/4% நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டிவைடட் பை 100 போட்டுக்கிட்டேன் நான். அண்ட் தென் 19/4 × 100 × x ப்ளஸ் 13/2 × 100 × y. ஸோ 19x/4 இந்த பர்சன்டேஜை நீங்கள் வேல்யூக்கு மாற்றணும் அப்படின்னா டிவைடட் பை 100 போட்டுக்கிட்டேன், இங்கேயும் டிவைடட் பை 100 போட்டுக்கிட்டு ரிமைனிங்ஸ் எல்லாம் அப்படியே மல்டிப்ளை பண்ணியாச்சு. ஸோ 19x/4 ப்ளஸ் 13y/2 × 100 விச் இஸ் ஈக்குவல் டு 431.25. அண்ட் தென் நெக்ஸ்ட்டு 1,72,500 உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இது எப்படி கிடைக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே வந்து 4 × 100 இருக்குது, இங்கே 2 × 100 இருக்குது. ஸோ இன்னொரு 2 ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு டினாமினேட்டர்
உங்களுக்கு என்ன ஆகிடும், 4 × 100 மாறிடும். அந்த 4 × 100 அப்படியே அந்த சைடு போயிடுச்சு. ஸோ மேலே 2 மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 19x + 26y விச் இஸ் ஈக்குவல் டு திஸ் 4 × 100 goes to that side. அந்த சைடு போச்சு அப்படின்னா இதை மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 172,500 உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் தென் நெக்ஸ்ட்டு, இப்போ உங்களுக்கு ரெண்டு ஈக்குவேஷன் ஃபார்ம் ஆகிடுச்சு. இந்த ஈக்குவேஷன் சிம்பிளிஃபிகேஷன் ஈஸி தான், போடுங்க. அண்ட் தென் நெக்ஸ்ட்டு டெல் ஈக்குவல் டு டெல்லோட வேல்யூ இந்த எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் 1, 1. அண்ட் தென் செகண்ட் ஈக்குவேஷன் எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் 19, 26. டெல் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டிங்க, கன்சிஸ்டண்ட்டு யூனிக் சொல்யூஷனாக இருக்கும். அண்ட் தென் நெக்ஸ்ட்டு ஏன்னா விச் இஸ் நாட் ஈக்குவல் டு 0 இருக்குது, டெல்லு நாட் ஈக்குவல் டு 0 இருக்கிறதுனால கன்சிஸ்டன்ட் அண்டு யூனிக் சொல்யூஷன். நெக்ஸ்ட் டெல் எக்ஸ் வேல்யூ இன்டர்சேஞ்சிங் த ஃபஸ்ட் காலம் பை ஆர்ஹெச்எஸ் வேல்யூ 8,600 அண்ட் தென் 172,500 கிடைக்குது. ஸோ இப்போ இந்த சம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கால்குலேட்டர் தான் யூஸ் பண்ணி ஆகணும். வேல்யூஸ் எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும், கால்குலேட்டர் அலோடு தான். அதனால் நீங்கள் கால்குலேட்டர் யூஸ் பண்ணி இந்த மல்டிப்ளை பண்ணி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அண்ட் தென் டெல் ஒய் வேல்யூ இன்டர்சேஞ்சிங் த செகண்ட் காலம் பை this and then multiplying this multiply பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ x = டெல் எக்ஸ் பை டெல்டா, ஸோ ஆன்சர் 7,300 உங்களுக்கு கிடைக்குது. y ஈக்குவல் டு 1,300 கிடைக்குது. ஸோ அமௌண்ட் இன்வெஸ்டட் இன் திஸ் பர்சன்டேஜுக்கு 7,300 கிடைக்குது. அமௌண்ட் இன்வெஸ்டட் இன் திஸ் பர்சன்டேஜுக்கு 1,300 நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டிருக்கீங்க. ஸோ இதை ரெண்டு அமௌண்ட்டையும் நீங்கள் ஆட் பண்ணினீங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ அமௌண்ட்டு போட்டாங்களோ அந்த டோட்டல் அமௌண்ட் 8,600 உங்களுக்கு கிடைக்கும். இதை ஆட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இதனோட அமௌண்ட் இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிங்க அப்படின்னா 8,600 கிடைக்கும். ஸோ கொண்டு வர அந்த 8,600 அமௌண்ட்டை தான் ரெண்டாக பிரித்து இந்த அக்கௌண்ட்டில் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த 2% உள்ள அக்கௌண்ட்டில் போடும்போது அவங்க ஒரு வருஷத்துக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் இவ்வளோ வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே அமௌண்ட்டை பிரித்து போட்டிருப்பீங்க. ஸோ இந்த அமௌண்ட்டு போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் சம் 4th சம் பார்த்தீங்க அப்படின்னா அட் மெரினா 2 types of games. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 games வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒன்று ஹார்ஸ் ரைடிங், இன்னொன்று குவாட் பைக் ரைடிங். ஸோ இப்போ இதில் அவங்களே டேபிளை கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த டேபிளை கொடுத்துட்டாங்க, இந்த டேபிளை யூஸ் பண்ணி பை யூஸிங் டிட்டர்மினன்ட் மெத்தட் ஆர் கிராமர்ஸ் ரூல்னு கொடுத்துருக்காங்க, நீங்கள் இந்த மெத்தடில் தான் போடணும். ஸோ த ஹவர்லி சார்ஜஸ் ஃபார் ஹார்ஸ் ரைடிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ருபீஸ் எக்ஸ்னு எடுத்துக்கிட்டேன், ஹவர்லி சார்ஜஸ் ஃபார் குவாட் பைக் ரைடிங்க்கு ருபீஸ் ஒய்னு எடுத்துக்கிறேன் நான்ட்டு. ஸோ இங்கே 3x + 4y = 780, 2x + 3y = 560. ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் த டெல்லு. ஸோ டெல்லுக்கு 3, 4, 2, 3. ஸோ மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 3 × 3, 9 − 4 × 2, 8. ஸோ விச் இஸ் ஈக்குவல் டு 1 ≠ 0 தான், கன்சிஸ்டன்ட் அண்ட் யூனிக் சொல்யூஷன் கிடைச்சிரும். நெக்ஸ்ட் டெல் எக்ஸ் வேல்யூ இன்டர்சேஞ்சிங் த ஃபஸ்ட் காலம் பை 780 and 560. ஃபைண்ட் த டெல் எக்ஸ் வேல்யூ. அண்ட் தென் டெல் ஒய் இன்டர்சேஞ்சிங் த செகண்ட் காலம் பை 780 and 560. ஸோ மல்டிப்ளைங் திஸ் ஆன்சர் 120. ஸோ பை கிராமர்ஸ் ரூல் எக்ஸோட வேல்யூ உங்களுக்கு 100 கிடைக்கும், ஒய்யோட வேல்யூ 120 கிடைக்கும். ஸோ தேர்ஃபோர் த ஹவர்லி சார்ஜஸ் ஃபார் ஹார்ஸ் ரைடிங்க்கு ருபீஸ் 100, ஹவர்லி சார்ஜஸ் ஃபார் பைக் ரைடிங்க்கு ருபீஸ் 120 உங்களுக்கு கிடச்சிருக்கு. அண்ட் தென் நெக்ஸ்ட்டு 5th பாருங்கள். 5th இது வரைக்கும் இதெல்லாம் 2x2 மேட்ரிக்ஸு. ஸோ இந்த 5th சம்மை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேர்டிங்ஸ் ப்ராப்ளமு, நீங்கள் ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணி தான் எழுதணும். 5th சம் எப்படின்னா கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ உன்னைய மார்க்கெட் சர்வே 3 commodities ABC. ஸோ அதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, வேர் கன்சிடர்டு இன் ஃபைண்டிங் அவுட் த இண்டெக்ஸ் நம்பர் சம் ஃபிக்ஸ்டு வெயிட்ஸ் ஆர் அசைன் டு த 2 varieties. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு காமோடிட்டிக்கும் ஒரு ஃபிக்ஸ்டு வெயிட்டை வந்து வெரைட்டியாக உங்களுக்கு மாற்றி 3 varieties கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேபிளை வந்து அவங்க கீழே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த டேபிளை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், ஏபிசிங்கிறது வெரைட்டி,
காமோடிட்டி. அந்த காமோடிட்டியில் வெரைட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு, செகண்டு அண்டு தேர்டு. அதனோட டோட்டல் வெயிட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஃபைண்ட் த வெயிட்ஸ் அசைன்டு டு த த்ரீ வெரைட்டிஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எக்ஸ், ஒய், இஜெட்டெல்லாம் வெயிட் அசைன்டு பை வெரைட்டி ஒன், வெரைட்டி டூ அண்டு வெரைட்டி த்ரீ. ஸோ எக்ஸ், ஒய், இஜெட்டை வந்து நான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வெரைட்டிக்கும் எக்ஸ், ஒய், இஜெட்டுன்னு மூணு வேரியபிள்ஸ் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த டேட்டாவில் இருந்து நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இது எக்ஸு, இது ஒய்யு, இது இஜெட். ஸோ எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் ப்ளஸ் த்ரீ இஜெட் ஈக்குவல் டு லெவன், டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் ஒய் ப்ளஸ் ஃபைவ் இஜெட் ஈக்குவல் டு டுவெண்ட்டி ஒன், த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் ஒய் ப்ளஸ் சிக்ஸ் இஜெட் ஈக்குவல் டு டுவெண்ட்டி செவன். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் த டெல்லு. டெல்லுக்கு எக்ஸோட கோஎஃபிஷியன்ட், ஒய்யோட கோஎஃபிஷியன்ட், இஜெட்டோட கோஎஃபிஷியன்ட் எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஆஸ் யூஷுவல் ப்ளஸ்ஸு மைனஸு நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு சம்லேயே இதெல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். ப்ளஸ்ஸு சேம் சப் ப்ராப்ளம்ஸ் தான். ஃபஸ்ட்டு கொஷினுக்கும் செகண்ட்லேருந்து ரிமைனிங் கொஷினுக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொஷின் டேரெக்டாக உங்களுக்கு ஈக்குவேஷன் கொடுத்துருவாங்க. செகண்டு சம்லேருந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா டெல் வேல்யூ கண்டுபிடிப்பீங்க. ஸோ நம்ம ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணியாச்சு. இதிலிருந்து டெல் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் ஒன் இன்ட்டு லீவிங் த கரஸ்பாண்டிங் ரோ அண்டு காலம், சிக்ஸ் ஃபோர் சார் டுவெண்ட்டி ஃபோர், மைனஸ் ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ், அண்டு தென் நெக்ஸ்ட்டு மைனஸ் டூ இன்ட்டு லீவிங் த கரஸ்பாண்டிங் ரோ அண்டு காலம். லீவிங் த கரஸ்பாண்டிங் ரோ அண்டு காலம் மீன்ஸ் சிக்ஸ் இன்ட்டு டூ டுவெல்வ், மைனஸ் ஃபைவ் இன்ட்டு த்ரீ ஃபிஃப்டீன், அண்டு தென் ப்ளஸ் த்ரீ இன்ட்டு லீவிங் த கரஸ்பாண்டிங் திஸ் ரோ அண்டு திஸ் காலம், ஃபைவ் இன்ட்டு டூ டென், மைனஸ் ஃபோர் இன்ட்டு த்ரீ டுவெல்வ். ஸோ சிம்பிளிஃபைங் திஸ் ஆன்சர் மைனஸ் ஒன் விச் இஸ் நாட் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ தெர்ஃபோர் த சிஸ்டம் இஸ் கன்சிஸ்டன்ட் அண்டு யூனிக் சொல்யூஷன். நெக்ஸ்ட் டெல் எக்ஸ் வேல்யூ. டெல் எக்ஸ் வேல்யூக்கு இன்டர்சேஞ்சிங் த ஃபஸ்ட் காலம் பை ஆர்ஹெச்எஸ் தட் இஸ் 11, 21 அண்டு 27. ரிமைனிங்லாம் பாருங்கள் சேமாக தான் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். அண்ட் தென் நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, டெல் எக்ஸ் வேல்யூக்கு ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ் போட்டுட்டு சிம்பிளிஃபை பண்ணிடுங்க. அண்ட் தென் நெக்ஸ்ட்டு டெல் ஒய் வேல்யூ. டெல் ஒய்க்கு இன்டர்சேஞ்சிங் த செகண்ட் காலம் பை ஆர்ஹெச்எஸ் வேல்யூ, தி சேம் ப்ரொசீஜர், ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் போட்டு சிம்பிளிஃபை பண்ணுங்கள், ஆன்சர் மைனஸ் த்ரீ கிடைக்கும். அண்டு தென் நெக்ஸ்ட்டு டெல் இஜெட் வேல்யூ, ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ் போட்டு ஆஸ் யூஸ்வல் சிம்பிளிஃபை பண்ணுங்கள், உங்களுக்கு ஆன்சர் மைனஸ் ஒன் கிடைக்கும். அண்டு தென் ஸோ இப்போ இந்த டெல் இஜெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தேர்டு காலத்தை நான் என்ன பண்ணியிருக்கேன், இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு ஆன்சர் மைனஸ் டூ த்ரீ, சாரி எக்ஸ் ஈக்குவல் டு டூ த்ரீ அண்டு ஒன். அண்டு தென் நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து சம். ஸோ எல்லா சம்மும் சேம் மாடல் தான், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ்லாம் எதுவும் கிடையாது, அதே மாதிரி தான் ப்ரொசீஜர். ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இது ஒரு பேங்க் சம். த டோட்டல் ஆஃப் ருபீஸ் 8500 வாஸ் இன்ட்ரெஸ்டட் இன் த்ரீ, சாரி வாஸ் இன்வெஸ்டட் இன் த்ரீ இன்ட்ரெஸ்ட் earning accounts. The interest rates were 2%, 3% and 6%. If the total simple interest for 1 year was rupees 380 rupees and the amount invested at 6% was equal to the sum of the amounts in the other two accounts, then how much was invested in each account? So avanga datas kuduthirukanga. See ipo idla ஒருத்தர் வந்து 8500 ருபீஸ் கொண்டுட்டு போகிறாங்க பேங்க்குக்கு. ஸோ 2%, 3%, 6% இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு ஸ்கீமில் மூணாக அந்த அமௌண்ட்டை பிரித்து உங்களுக்கு டெபாசிட் பண்ணுறாங்க. ஸோ 2% இன்ட்ரெஸ்ட் உள்ளதில் எவ்வளோ அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணியிருப்பாங்க, 3% இன்ட்ரெஸ்ட் உள்ள ஸ்கீமில் எவ்வளோ அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணியிருப்பாங்க, 6% இன்ட்ரெஸ்ட் உள்ள ஸ்கீமில் எவ்வளோ அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபைன் பண்ணணும். லெட் த அமௌண்ட் இன்வெஸ்டட் இன் த த்ரீ அக்கௌண்ட்ஸ் பி எக்ஸ், ஒய், இஜெட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த வேல்யூ தான் நம்ம ஃபைன் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரம் த கிவன் டேட்டா, கொடுத்துருக்குற டேட்டாவில் இருந்து, ஸோ இந்த மூணு அமௌண்ட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கணும், 8500 கிடைக்கணுங்களா? ஸோ இந்த மூணு அமௌண்ட்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 8500 கிடைக்கணும். இந்த எக்ஸு,
எக்ஸ் ஒய் இஜெட் இந்த மூணு அமௌண்ட்டும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 8500 கிடைக்கணும். இது ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன். அண்ட் தென் நெக்ஸ்ட்டு செகண்ட் ஈக்குவேஷன் பாருங்கள். ஒரு அக்கௌண்ட்டு 2%, 2% அப்படின்னா 2/100 இன்டு 1 இயர் இன்டு அமௌண்ட்டு எக்ஸ் ப்ளஸ்ஸு செகண்ட் அக்கௌண்ட்டு 3%, 3/100 இன்டு 1 இன்டு ஒய். அண்ட் தென் தேர்ட் அக்கௌண்ட்டு 6%, 6/100 இன்டு 1 இன்டு இஜெட் ஈக்குவல் டு உங்களுக்கு எவ்வளோ டோட்டல் இன்ட்ரெஸ்ட் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, 380 ருபீஸ் கிடைக்குதுங்களா. ஸோ 3 which is equal to 380. அண்ட் தென் நெக்ஸ்ட் ஹவு டு சிம்பிளிஃபைங் திஸ் மீன்ஸ் திஸ் ஹண்ட்ரட் ஹியர் 100 100 100 காமன். ஸோ அதை அப்படியே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சைடு கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா 2 into 1 into x 2x, 3 into 1 into y 3y, 6 into 1 into z 6z விச் இஸ் ஈக்குவல் டு இந்த 100 அங்கே போய் அந்த சைடு போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு 38,000 கிடைக்கும். ஸோ இது செகண்ட் ஈக்குவேஷன், 2x + 3y + 6z = 38,000. அண்ட் தென் நெக்ஸ்ட்டு தேர்ட் ஈக்குவேஷன் பாருங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அண்ட் த அமௌண்ட் இன்வெஸ்டட் அட் 6%, நீங்கள் 6% என்ன அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுனீங்க, அமௌண்ட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு என்னது 6%க்கு இஜெட்டு தான். ஸோ இஜெட் ஈக்குவல் டு வாஸ் ஈக்குவல் டு த சம் ஆஃப் த அமௌண்ட்ஸ் இன் த அதர் 2 அக்கௌண்ட்ஸ், மீதி இருக்கிற 2 அக்கௌண்ட்டோட ஆட் பண்ணிங்கன்னா இதுக்கு ஈக்குவலாக வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இஜெட் ஈக்குவல் டு x + y எடுத்துக்கிறோம். ஸோ அந்த 6%ங்கிறது இஜெட்டுன்னு எடுத்துக்கிறோம், அதாவது தேர்ட் பண்ணி நீங்கள் வரிசையாக எடுத்துக்கோங்க, 2%, 3%, 6%. ஸோ அமௌண்ட் இன்வெஸ்டட் இன் 6% நான் இஜெட்டுன்னு எடுத்துக்கிட்டதுனால இஜெட் ஈக்குவல் டு x + y எடுத்தாச்சு. ஸோ x + y இப்போ இந்த -z அந்த சைடு போச்சுன்னா x + y - z ஈக்குவல் டு 0. ஸோ உங்களுக்கு 3 ஈக்குவேஷன் ஃபார்ம் ஆகிடுச்சு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா டெல் வேல்யூ கண்டுபிடிக்கணும். டெல் வேல்யூக்கு இந்த கோஎஃபிஷியன்ஸ் 1 1 1 அண்ட் தென் 2 3 6 1 1 -1. ஸோ டிட்டர்மினன்ட் வேல்யூ ஃபைன் பண்ணுங்கள், ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ் போட்டு டிட்டர்மினன்ட் வேல்யூ ஃபைன் பண்ணிங்கன்னா -2 கிடைக்கும், நாட் ஈக்குவல் டு 0, கன்சிஸ்டண்ட்டு யூனிக் சொல்யூஷனாக இருக்கும். அண்டு தென் டெல் எக்ஸ் வேல்யூ ஃபைன் பண்ணணும். டெல் எக்ஸ் வேல்யூ ஃபைன் பண்ணுறதுக்கு இன்டர்சேஞ்சிங் த ஃபஸ்ட் காலம் பை ஆர்ஹெச்எஸ் வேல்யூ. ஸோ ஆன்சர் உங்களுக்கு -500 கிடைக்கும். டெல் ஒய்ங்கிறது இன்டர்சேஞ்சிங் த செகண்ட் காலம் பை ஆர்ஹெச்எஸ் வேல்யூ. ஸோ ஆன்சர் -8000 கிடைக்குது. அண்ட் தென் டெல் இஜெட்டுக்கு இன்டர்சேஞ்சிங் த தேர்ட் காலம் பை ஆர்ஹெச்எஸ் வேல்யூ. உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணிங்க அப்படின்னா ஸோ இங்கே பாருங்கள், ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ் போட்டு சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு +1 into லீவிங் திஸ் ரோ அண்ட் காலம், 3 into 0 0 -38,000. கால்குலேட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க, மல்டிப்ளிகேஷன் நம்பர்ஸ் பெருசாக இருக்கும். அதுக்கடுத்து இங்கே -1 into 2 into 0 0 -38,000. அண்ட் தென் நெக்ஸ்ட் லீவிங் த திஸ் ரோ அண்டு காலம், ஸோ +8500 into 2 into 1 -3. ஸோ சிம்பிளிஃபை பண்ணிங்க அப்படின்னா 8500 கிடைக்கும். ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் எல்லாத்தையுமே சிம்பிளிஃபை பண்ணணும். சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 8500 கிடைக்குது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு டெல் எக்ஸ் பை டெல் விச் இஸ் ஈக்குவல் டு ஆன்சர் 250, ஒய் ஈக்குவல் டு 4000, ஜெட் ஈக்குவல் டு 4250. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மூணு வேல்யூ ஆட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக 8500 கிடைக்கும். ஸோ இந்த எக்ஸோட வேல்யூ வந்து ஃபஸ்ட்டு பாண்ட், அதாவது 2% இன்ட்ரெஸ்ட்டுக்கு நீங்கள் போட்ட அமௌண்ட்டு. இந்த 4000ங்கிறது 3% இன்ட்ரெஸ்ட்டுக்கு போட்ட அமௌண்ட்டு. இந்த 4200ங்கிறது 6%க்கு நீங்கள் போட்ட அமௌண்ட். ஸோ தேர்ஃபோர் த அமௌண்ட் இன்வெஸ்டட் இந்த 3 அக்கௌண்ட், ஒரு அக்கௌண்ட்டில் 250, 4000 அண்டு 4250. ஸோ நீங்கள் ஆன்சர் செக் பண்ணணும்னா இந்த மூணு வேல்யூ நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னா 8500 கிடைக்கணும். ஸோ இவ்வளோதான் இந்த டாப்பிக்கில் இருக்க எல்லா சம்ஸுமே முடிஞ்சது. இந்த சம்ஸ் எல்லாத்தையும் ஒன்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும். இதில் 5 மார்க் கண்டிப்பாக ஏதோ ஒரு சம்ஸ் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த வேர்டிங் ப்ராப்ளமில் பார்த்தீங்க அப்படின்னா 2 மார்க் 3 மார்க்லேயும் இந்த குட்டி குட்டி சம்ஸ், 2 வேரியபிள்ஸ் உள்ள சம்ஸ் எல்லாமே 2 மார்க் 3 மார்க்கில் கேட்பாங்க. 3 வேரியபிள்ஸ் உள்ள சம்ஸை உங்களுக்கு 5 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம அடுத்த டாபிக் பார்க்கலாம். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.